සුබ දවසක් ඔබට. අද දවසේ දේව වචනය ආත්මයන්න් වහන්සේම කිය නොහැකි කෙඳිරි ගෑම් වලින් අප උදෙසා මැදහත්කම් කරන සේක. රෝම 8 වන පරිච්ඡේදය 26 වන පදය. ඔබගේ හදවතේ තිබෙන වේදනාව ඔබට වචන වලටවත් පෙරලා ගන්න බැරුවද සිටින්නේ. මේ පණිවිඩය අසන්න. අපිට සමහර කාලවල් තිබෙනවා අපේ අමාරුම දේවල් අපිට දැනෙන වේදනාව මිනිස්සෙකුටවත් කියා ගන්න තේරෙන්නේ නැහැ. මිනිස්සෙක් එක්ක කතා කරන්නවත් බෑ. අපි ඒ තරමටම මානසිකව ඇද වැටෙනවා. ඔබ දන්නවද? ඔබට හදවතේ පෙළගස්සව ගන්නවත් බැරි ඔබේ සිතුවිලි ශුද්ධාත්මයන් වහන්සේ දකින බව. ඔබට අමාරුම මොහොතේ දෙවියන් වහන්සේට යාඥා කරගන්න බැරි වෙලාවේ ශුද්ධාත්මයන් වහන්සේ ඔබ වෙනුවෙන් ඔබේ කාරණේ රැගෙන එක ස්වර්ගයට ඔසවනවා. ඔබට ඔබගේ මුඛය ඇරලා යාඥා කරගන්න බැරි මොහොතක ශුද්ධාත්මයන් වහන්සේට ඉඩ දෙන්න. ඔබ හදවතින් උන්වහන්සේට කතා කරන්න. උන්වහන්සේට කියන්න ඔබේ හදවතේ වේදනාව රැගෙන ස්වාමින් වහන්සේට බාර දෙන්න කියලා. ඒක වචන වලට පෙරලන්න ඕනේ නැහැ. ස්වාමින් වහන්සේ ඔබට උපකාර කරනසේක්වා. ජේසු පීඩයි. இன்றைய தேவவசனம் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். உங்களுடைய இருதயத்தில் இருக்கும் பாரத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாம இருக்கீங்களா? அப்படியான அந்த செய்தியை கேளுங்க. வாழ்க்கையில சில நாட்கள் வரும். அந்த நாட்கள்ல மனசுல இருக்கிற பாரத்தை வேதனையை யாரிடமுமே சொல்ல முடியாது. ஜெபிக்க கூட எங்களுக்கு மனசு இருக்காது. வார்த்தை வராம இருக்கலாம். மனுஷர்கிட்ட பேசுறதுக்கு கூட மனமில்லாத தருணங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க தனியாக இல்லை. உங்க கண்ணீரை, உங்க மௌனத்தை, உங்க வேதனையை ஆவியானவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க சொல்ல முடியாத அந்த வேதனையை உங்களுக்காக பரலோக பிதாவிடம் எடுத்து செல்கிறார். அதனால ஜெபிக்க வார்த்தைகள் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்க இருதயத்தை தேவனுக்கு கொடுங்க. உங்க பாரத்தை அவர் மேல வைங்க. வார்த்தைகள் இல்லாவிட்டாலும் உங்க இருதய பாரத்தை தேவன் அறிந்திருக்கிறார். இன்றே அவரை விசுவாசிங்க. அவர் உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் புது பலனையும் தருவார். ஆமேன்.